டீப்பா சரி சார் எனக்கு நீங்கள் டீப்ல உள்ளதா? நான் பயந்து போயிட்டேன் மக்கள். எங்களும் ஏற பிடிச்சோன்னே டீப்பு அதோட பிச்சுக்கு பிரிச்சாரு. டீப்பு பசி எடுத்துருச்சு. வரது வாங்கிட்டு சொல்லுங்க. அவர் 12 மணிக்கு டைம் பார்த்துலாம் வரு. எங்கேயா பசிக்குது.
ஒரு பிரேக் ஒரு அனுப்பி தெரியுதா? நல்லா உள்ள இறங்கிடும். எவ்வளோ அடிச்சா படுப்படுத்துது மட்டையே விளாடுச்சு. லாப் மட்டும் எடுத்துருங்க கடை எடுத்து அதனே கூட கழட்டிட்டு கழட்டிடுவான். கழட்டிட்டு இல்லைன்னா அப்படியே அப்படியே ஓடி கழட்டிடுவான். அறுபத்துக்கு தெரிஞ்சு கிடக்குதுங்களா? அவங்க கழட்டுவாங்க கழட்டுன்னு நினைக்கிறேன் பாப்போம். அப்படியே தெரியும் இதாயிரும் டக்குன்னு இதாகும்.
வெடிச்சாலும் 3 டயர்ல ஓட்டிட்டு வந்துருவேன். ஆமா டயர் கண்டிஷனா நினைச்சா வருவேன். ஆமா நல்லா இல்லைன்னா தெரியும்ல. எடுக்கணும். அப்படியே பிடிச்சிட்டு இருந்தா போதும்ல. அது அங்கிட்டு போயிடணும் அந்த டயர். கடனாடி போயிடும். ஆமாம். இந்த டயரை இந்த இங்கிட்ட லெஃப்டில் ஒன்றை கழட்டிட்டு இப்போ மாட்டிடுவோமா, இல்லை அந்த பக்கம் அந்த அன்னைக்கு பார்த்துல ஸ்டெப்னி அதில் ஒன்றில் மாட்டிடணும் இதை.